Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் பிரவீன் ஃப்ரம் பீட்ஸ் டிஜிட்டல் ஆடியோ சிஸ்டம்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5.1 டிஎஸ்பி டால்பி சப்போர்ட் பண்ணக்கூடிய டிடிஎஸ் டால்பி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆம்ப்ளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து ஓரளவு லோ பட்ஜெட்டில் தான் பண்ணியிருக்கோம். லோ பட்ஜெட்னால் ரொம்ப லோவாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்ப்ளிஃபையரில் போட்டிருக்க டிஎஸ்பி கிட்டே 7,000 8,000 இப்போ மார்க்கெட்டில் விற்கிது. ரொம்ப கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் இந்த பட்ஜெட், இந்த ஆம்ப்ளிஃபையரில் இந்த பட்ஜெட் தான் ரொம்ப கம்மி. அதாவது நான் கொடுக்குற ரேட்டுக்கு இந்த ஆம்ப்ளிஃபையர் ரொம்ப கம்மி. மற்ற எல்லாம் கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனால் இருக்கிறதுல நான் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறேன். நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. என்ன மாதிரி கஸ்டமருக்கு சப்போர்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டால்பி டிடிஎஸ் எதிர்பார்க்குறவங்க, ஓடிடியில் மூவி பார்க்குறாங்களே, அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் அந்த மாதிரி ஆன்லைன் ஓடிடி, 5.1 கண்டென்ட்டு, ப்ளூரே பிளேயர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். அசம்பிளில் பெஸ்ட் குவாலிட்டி ஆடியோ அவுட்புட்டு தரக்கூடிய ஆம்ப்ளிஃபையரில் இது ஒன்று. ஹையஸ்ட்டுனே சொல்லலாம். இப்போ இருக்கிறதுல பெஸ்ட்டு குவாலிட்டி இதில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் யூஸ் பண்ண வரைக்கும் இதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. இது நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ஏவிஆர் போகிறீங்க, அவ்வளோ பட்ஜெட் இல்லை, ஏவிஆரோட எனக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது மேட்சிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு ஏவிஆர் போகும்போது கிட்டத்தட்ட நீங்கள் மினிமம் ஒரு 60 ரூபா 70 ரூபா செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும் மினிமமாக. அதுக்கு நீங்கள் இதே போட்டு போயிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏவிஆரில் சர்வீஸ் ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. அதாவது ஒரு ஏவிஆர் போயிட்டு அப்படின்னா பார்க்குறவங்க ரொம்ப கம்மி. அப்படியே பார்க்குற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் தான் கிடைக்கிது. ஹோம் தியேட்டருக்கே அவ்வளோ தான் கிடைக்கிது. மற்றபடி வேறு எதுக்குமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம அசம்பிள்டு போகும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் போட்டிருக்க டிஎஸ்பி கிட் வந்து இந்தியன் மேக், லோக்கல்லே மேக் பண்ணுறாங்க. தமிழ்நாடு மேக், லோக்கலில் மேக் பண்ணுற கிட்டு அப்படின்றதுனால இதுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் சப்போர்ட் இருக்கும். மினிமம் 5 வருஷம் வரைக்கும் சப்போர்ட் சொல்லிக்கிறாங்க. நம்ம 2 வருஷம் 3 வருஷம் வரையும் மினிமம் சொல்கிறோம். இதுக்கு உண்டான ஸ்பேர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமல் இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் இது வாங்கும்போது உங்களுக்கு லாஸ் ஆகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. A to Z என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்ம பார்த்து கொடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. மூவி பார்க்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், மூவி எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும் இதில். மற்றபடி இதில் வாட்டேஜ் அவுட்புட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பர் சேனல் 80 வாட்டும், சப்வூஃபருக்கு ஒரு 300 வாட் அவுட்புட் வர மாதிரியும் பண்ணியிருக்கிறோம். இதில் ஃபுல்லாகவே மாஸ்ஃபெட்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். ஆம்ப்ளிஃபையரு அவுட்புட்டு, பவர் ஆம்ப்ளிஃபையர் ஃபுல்லாகவே மாஸ்ஃபெட் யூஸ் பண்ணிக்கிறோம். பியூர் காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்மளோட ஓன் மேக், அசம்பிள் ஸ்பீக்கர். அதாவது நான் ஓன் மேக்னால் நான் தயாரிக்கல, நம்ம ஃப்ரெண்டு தயாரித்து கொடுக்குறாப்புல, அவர்கிட்டருந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம். எந்த பிராண்ட் நேமுமே இருக்காது. கிளாரிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் நார்மலாக வாங்கக்கூடிய 8 இன்ச்சை விட இது ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அதோட செப்பரேட் வீடியோ போடுறேன். 6 இன்ச்சு 8 இன்ச்சு எல்லாமே நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது, போடுறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த கஸ்டமருக்கே நான் ரொம்ப லேட் பண்ணிட்டேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடை வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம், வேறு இடத்துக்கு மாறுறோம். பழைய கடையிலேருந்து மெயினாக ஒரு ஏரியாவில் ஒரு வேறு இடத்துக்கு மாறுறோம். ரொம்ப பெரிய கிடையாது, அதே போல் கொஞ்சம் பெரிய கடைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கு மாற போகும்போது ரொம்ப வேலையாக இருக்குது. என்னால் இருக்கிற வேலையும் பார்க்க முடியல, ஷிஃப்டிங்கும் பண்ண முடியல. இந்த 31 காலி பண்ணிட்டோம் கடை. இப்போ புதுக்கடை வந்து வர புதன்கிழமை ஓப்பன் பண்ணுறோம். அதுக்காக எல்லாத்தையும் ஷிஃப்டிங் பண்ணிட்டுருக்குற வேலை நடந்துகிட்ருக்கு. நம்மளால் ஒன்றும் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அண்ணன் வந்து ஆக்சுவலாக சென்னை காவல்துறையில் ஒர்க் பண்ணுறாரு. பேர் வந்து கரிகாலன். அவருக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் எடுத்துக்கங்க பிரதர், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் பொறுமையாக பண்ணி கொடுங்க, நீட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எந்த ரஷ்ஷுமே பண்ணல, தொந்தரவு பண்ணல, ப்ரெஷர் கொடுக்கல. அது மாதிரி ரொம்ப ஃப்ரீடமாக விட்டுட்டார். அவருக்கு ரொம்ப தேங்க் பண்ணி ஆகணும். அதே போல் அவர் இது வந்து ஃபஸ்ட் ஆம்ப்ளிஃபையர் கிடையாது. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆம்ப்ளிஃபையர் வாங்கியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளு, அவங்க வீட்டுக்கு, இன்னொரு இடத்துக்கு, அது மாதிரி ஒரு 4 ஆம்ப்ளிஃபையர் வாங்கியிருக்கிறாங்க. சப்வூஃபர், ஆம்ப்ளிஃபையர் எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க. சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்கிறதுனால தான் நம்மகிட்ட இந்த ஆம்ப்ளிஃபையர் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டின்னு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். நம்ம ஆம்ப்ளிஃபையர் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் நம்ம ஆம்ப்ளிஃபையரோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதை தனியாக பேசணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதோடையும் இந்த வீடியோ போடுறதுக்குமே என்னால் முடியலை. ரொம்ப ரஷ்ஷு. அதாவது ஃபுல்லாக ஜாமானாக இருக்குது. வீடு ஃபுல்லாக கடை வேறு காலி பண்ணிட்டோமா, அதனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே ஸ்டோர் ரூம்லேயும் ஃபுல்லாக ஜாமான். என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்தளவு ஜாமான் இருக்கிறதுனால ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அண்ணா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக எடுத்து போடுங்க, கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் இவ்வளோ நல்லா பண்ணுறீங்க. மற்ற எல்லாருமே பண்ணுற ஆம்ப்ளிஃபையர் வச்சு ஒரு வாரம் வீடியோ போடுறாங்க, நீங்கள் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, இவ்வளோ ஆம்ப்ளிஃபையர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் ரிசல்ட்டு கொடுக்குறாங்களான்னு தெரில, காஸ்ட்டும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக போடுங்க, கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கஸ்டமருக்காக நான் அதிகமாக இது பண்ணல. நம்மகிட்ட குவாலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. நம்ம கூவி விற்கணும் அப்படின்ற அவசியமே நம்மளுக்கு கிடையாது.
அந்தளவுக்கு ஓரளவு ஆம்ப்ளிஃபையர்லாம் நம்மகிட்ட போயிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஆம்ப்ளிஃபையர் வாங்கினவங்களுக்கு குவாலிட்டி கண்டிப்பாக தெரியும், ஆடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவு பட்ஜெட்டில் வாங்கினவங்களுக்குமே நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப லோ பட்ஜெட்டு போகிறவங்களுக்கு அவ்வளோ தான் கொடுக்க முடியும். அதில் என்ன பெஸ்ட்டாக இருக்கோ அதான் கொடுக்குறேன். என்னை விட பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரூ. 5000 அப்படின்னா ரூ. 5000க்கு உண்டான குவாலிட்டி நான் முழுமையாக கொடுக்குறேன் அப்படின்ற நம்பிக்கையில் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் வாங்குகிற கஸ்டமரும் ஒரு ஆம்ப்ளிஃபையரோடு நிறுத்துறதே கிடையாது. கண்டிப்பாக வாங்குகிற எல்லாருமே எனக்கு ரெக்கமெண்ட் அது போல் தான் எனக்கு அதிகமான வேலை வந்துட்டுருக்கு. புதுசாக வரதை விட ஒருத்தர் வாங்கினாங்க அப்படின்னா அவங்க மூலிமா ஒரு 4 ஆம்ப்ளிஃபையர் 5 ஆம்ப்ளிஃபையர் போயிட்டுருக்கு. அது மூலிமா தான் எனக்கு ஆர்டர்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு. லோக்கல்லையும் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். நம்ம எல்லாத்துக்குமே ஆம்ப்ளிஃபையர் பண்ணுறோம். வீட்டுக்கு, வண்டிகளுக்கு, அது மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம். வண்டி வேலையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், என்னால் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஆம்ப்ளிஃபையர் செஞ்சோமா, கஸ்டமர் கொடுத்தோமா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம எடுக்கிற ஆர்டர் டைமிங்லேருந்து லேட் ஆகிடுது, 1 நாள் 2 நாள். அப்படின்றப்போ நம்மளால் கொடுக்க முடியல கஸ்டமர்களுக்கு, அதனால் வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ அதனால் அப்படி ரொட்டேட் ஆகி போயிட்டுருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆம்ப்ளிஃபையர் வந்து நம்மகிட்ட வாங்கிக்கோங்க. A to Z எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இதில் ஒரு சின்ன செக்கிங் வீடியோ NCS சாங் தான் போட முடியும். மற்ற எதுவுமே போட்டாலும் காப்பிரைட் ஆகிப்போம் நம்ம சேனலுக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேனலும் போயிட்டுருக்கு. நம்ம இங்கே சேனலை டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே போல் ஸ்பேர்ஸ் A to Z நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். இல்லை அப்படின்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கொரியர் அனுப்புகிறோம். டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரே நாளில் கொரியர் கிடைக்கிற மாதிரி கொரியர் அனுப்பிச்சிட்ருக்குறோம். உங்களுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா பொருளுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம முடிச்சுட்டு இப்போது கடை ஓப்பன் முடிச்சுட்டு ஒரு போர்ட்ஸாக நம்ம வீடியோ ரெகுலராக போடுவோம். எல்லா போர்ட்ஸுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ரீட்டெயில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கான என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ அது ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஊஃபர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், பாக்ஸஸ் எல்லாமே ரீட்டெயில் பண்ண போகிறோம். அதாவது ஒரு பீஸாக இருந்தாலும் கொரியர் அனுப்பிச்சிக்கலாம். ஒரு ₹20 ப்ராடக்டாக இருந்தாலும் நம்மளால் கொரியர் அனுப்ப முடியும். அதே போல் நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்கனாலும் குவான்டிட்டி எடுத்திங்கனாலும் அனுப்ப முடியும். எல்லாமே ரேட்டு ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமிங்கில் நான் அதோட ரேட் அனுப்புகிறேன். மற்றபடி கூகுள் பே, ஃபோன்பே அது போல் நம்ம எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம எப்படி ஃப்ளெக்சிபிள் பண்ணி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எது உங்களுக்கு தோதாக இருக்கோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ நான் அந்த வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஆப்டிக்கல் சோர்ஸ் கொடுத்துருக்கேன். ஆப்டிக்கல் சோர்ஸ் பக்கத்துலேயே நான் போய்ட்டு ஆம்ப்ளிஃபையர் காமிக்கிறேன் பாருங்கள்.